guys, welcome to MR Workshop. நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு unboxing வீடியோ பண்ண போறோம். ஒரு குயிக் unboxing பண்ணிடலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு வெல்டிங் மிஷின். ஆல்ரெடி நம்ம ஒரு சிங்கிள் போர்ட் வெல்டிங் மிஷின் வச்சிருக்கோம். அது பாத்தீங்கன்னா 3K சம்திங் தான் வரும். பட் இது பாத்தீங்கன்னா ஒரு 8K சம்திங் இருக்கு. ஸோ இது வெல்டிங் ஒர்க் நிறையவே இருக்கு. ஸோ நம்ம ஒர்க் ஷாப்ல வந்து அதாவது வெல்டிங் ஒர்க் வீடியோ நம்ம போடுறதில்ல. ஸோ இனி நம்ம மிஸ் பண்ணாம எல்லாத்தையும் பாருங்க. நம்ம பாத்தீங்கன்னா ஒரு குயிக் unboxing பண்ணிடலாம்.